வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தற்போது சுவிட்ச் பாக்ஸ் செய்வது எப்படி அப்படின்னு நம்ம சேனலில் பார்க்கலாம். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்களுக்கு உடனுக்குடன் வீடியோ கிடைக்கப்பெறும். இதில் நம்ம பார்க்க போகிறது 2 சுவிட்சு, 3 சுவிட்சு, 1 இண்டிகேட்ரு, 1 ஹோல்டரு, 2 5 பின் சாக்கெட்டு, 2 2 பின் சாக்கெட்டு. அது இப்போ பார்க்க போகிறோம். 2 5 பின் சாக்கெட்டு, 2 2 பின் சாக்கெட்டு, ஒரு இண்டிகேட்ரு, 3 சுவிட்சுங்க. இதை கனெக்ட் ஒரு ஹோல்டர் கனெக்ட் பண்ண. இது கனெக்ஷனை பார்த்துங்க. இது நான் ஒரு ஃபார்மேட்டாக ஒரு போர்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அதில் எப்படி வரைஞ்சிருக்கணும் அது ஏற்ற மாதிரி போர்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். 3 சுவிட்சு, அது கீழே ஒரு இண்டிகேட்ரு, அப்புறம் 2 2 பின் சாக்கெட்டு, அப்புறம் 5 பின் சாக்கெட்டு 2 அப்படின்னு 3 இது இருக்குது. இப்போ ஹோல்டர்லேருந்து கனெக்ஷன் எடுத்துகிட்டு நம்ம இண்டிகேட்டர் நியூட்ரலில் கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு அது கனெக்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் சுவிட்சு, தேர்ட் சுவிட்சுன்னு அதில் எடுத்துகிட்டு நம்ம டாப் சைடில் அதை ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ அந்த கனெக்ஷன் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. ஒரு டைமுக்கு எதுக்கும் இண்டிகேட்டர் கரெக்டாக போய்ட்டு ஒரு நியூட்ரலில் எடுத்துன்னு போய் ஒரு கனெக்ஷனும், சுவிட்சில் ஒரு கனெக்ஷனும் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, 3 இதையும் அந்த சுவிட்சுடைய 3 இதுவும் எடுத்துகிட்டு லைனில் கொடுக்கணும். 1 2 3 அதில் எடுத்துகிட்டு லைனில் கனெக்ஷன் கொடுத்துருங்க. அப்படின்னு சின்னதாக கட் பண்ணி ஒயரை அது 3த்துலேயும் எடுத்துகிட்டு கனெக்ட் பண்ணிவிடுங்க. மூணுத்தையும் கனெக்ட் பண்ணி இப்போ இண்டிகேட்டருடைய லைனில் கனெக்ட் பண்ண போகிறோம். கனெக்ட் பண்ணி முடிச்சிட்ட பிரகாரம் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, அடுத்தது இப்போது 5 பின் சாக்கெட்டில் இருக்கிற எல்லா நியூட்ரலையும் ஒன்று செய்கிறீங்க. அங்கேருந்து இந்த நியூட்ரலுக்கு, அப்புறம் 2 பின் சாக்கெட் நியூட்ரல், இது 3த்தையும் அந்த 4 சாக்கெட்லேயும் ஒன்றா சேர்த்துட்டு கனெக்ஷன் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, இண்டிகேட்டருடைய நியூட்ரல் எடுத்துகிட்டு இதனுடைய நியூட்ரலில், அதாவது 5 பின் சாக்கெட்டு நியூட்ரலில் கனெக்ட் பண்ணிவிடுங்க. நியூட்ரல் எடுத்துன்னு போய்ட்டு 5 பின்னு இல்லை 2 பின், நான் என் படத்தில் 2 பின் கொடுத்துருப்பேன். நீங்கள் கொடுத்துக்கலாம், மாற்றிக்கிட்டு கொடுத்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நியூட்ரலில் கொடுத்துருணும். ஆனால் ஒரு நியூட்ரலில் அது எத்தனை நியூட்ரலில் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் சுவிட்சு 2லேருந்து எடுத்துகிட்டு 2 பின் சாக்கெட் இருக்குங்களா, அதில் 2 லைனையும் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அந்த 2 பின் சார்ஜஸ் எடுத்துன்னு அதில் கனெக்ட் பண்ணிவிடுங்க. அதை எடுத்துன்னு போய்ட்டு மேலே செகண்ட் சுவிட்சில் எடுத்துகிட்டு போய் மேலே கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் தேர்ட் சுவிட்சிலேருந்து எடுத்துன்னு லைனுக்கு, அதாவது 5 பின் சாக்கெட் லைனுக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் எல்லா 5 பின் சாக்கெட் லைனையும் ஒன்றா அங்கே லைனையும் அந்த 4 இதையும் ஒன்றா கனெக்ட் பண்ணிவிடுங்க. கனெக்ட் பண்ணிவிட்டு ஒரு தடவைக்கு என்ன பண்ணுறீங்க, அதெல்லாம் செக் பண்ணிங்க. எல்லா லைன்லேயும் தேர்ட் சுவிட்சிலேருந்து லைனில் 5 பின் சாக்கெட்டு கரெக்டாக கனெக்ட் பண்ணியிருக்காங்களா அப்படின்ட்டு ஒரு டைம் செக் பண்ணிங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, இண்டிகேட்டருடைய லைன்லேருந்து நியூட்ரல்லேருந்தும் ஒரு கனெக்ஷனை 2 ஒயரை தனியாக எடுத்துங்க. இதில் படத்தில் இது எடுத்துருக்கேன் பாருங்கள். தனியாக இண்டிகேட்டருடைய லைன்லேருந்து ஒரு ஒயரையும்
நியூட்ரல்லேருந்து ஒரு ஒயரையும் தனியாக எடுத்து வச்சுருங்க. அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா கனெக்ஷனை வந்து இதில் கொடுத்துட்டு மெயினில் கொடுத்துட்டு நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சுவிட்சு போடுறேன். 5 பின் சாக்கெட் வந்து எரியுது. நியூட்ரலில் எரியுது. நியூட்ரலில் எதுவும் இல்லை, லைனில் மட்டும் எரியுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், ஆஃப் பண்ணி பார்க்குறோம். அதை ஆஃப் பண்ணி எதனா கனெக்ஷன் வருதான்னு பார்க்குறோம். எந்த கனெக்ஷனும் வந்து வரல. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலான்னா செகண்ட் சுவிட்சு போட்டு, அது செகண்ட் சுவிட்சு என்ன பண்ணியிருக்கோன்னா நம்ம 2 பின் சாக்கெட்டில் கொடுத்துருக்கோம். மேலே 2 பார்த்தா லைட் எரியுது. ஆஃப் பண்ணி பார்க்குறோம். 4 வச்சு பார்க்குறோம். 4 வச்சு பார்த்தாலும் ஆஃப் பண்ணி தான் எரியல. அந்த டேஞ்சர் வந்து எப்போவுமே இண்டிகேட்டர் வந்து எரிஞ்சிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் பல்பை வந்து செக் பண்ணி 3வது சுவிட்சில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். அதை ஆன் பண்ணி பார்க்குறோம். லைட் எரியுது. ஆஃப் பண்ணுறோம். லைட்டு வந்து ஆஃப் ஆகிடுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், ஒரு டிவியை வந்து கனெக்ட் பண்ணி பார்க்குறோம். டிவி வந்து அதில் போட்டுட்டு சுவிட்சை வந்து ஆன் பண்ணி பார்க்குறோம். ஆன் பண்ணோடனே டிவி வந்து ஆன் ஆகிடுது. சுவிட்சு வந்து ஆஃப் பண்ணியோன்னா டிவி வந்து இப்போ ஆஃப் ஆகிடும். மேலும் வீடியோக்களை பார்ப்பதற்கு ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் எலக்ட்ரோ டெக் தமிழ்நாடு சேனல்.